ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா நாட்டுக்கோழி முட்டையை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இந்த முட்டை தாங்க இன்றைக்கி இந்த டிப்ஸோட ஹீரோ. அதாவது ஒரு கிளாஸ் நல்லா கொதிக்க ஒரு காஃபி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு முட்டையை எடுத்துக்கோங்க. முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி 3 தடவை ஆற்றுங்க. ஆற்றுனா நல்லா நுரையாக இருக்கும். அந்த காஃபியை இந்த பனி நேரத்தில் நிறையா பேருக்கு சளி இருமல் இருக்கும். என்ன மருந்து குடித்தாலும் அது குறையாது. இந்த காஃபியை 3 நாளைக்கு டெய்லி காலையில் குடிச்சிங்கன்னா நல்லா குறைஞ்சிருங்க. ஆனால் நாட்டுக்கோழி முட்டை தான் யூஸ் பண்ணணும். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.